கண்டங்கத்திரி குப்பை மேடு, கரிசல் மண், வண்டல் மண், செம்மண் போன்ற இடங்களில் தானாக வளரக்கூடியது. கண்டங்கத்திரியின் இலை, பூ, காய், பழம், பட்டை, வேர், விதை வரை அனைத்துமே மருத்துவ குணங்களை கொண்டிருக்கிறது. கண்டங்கத்திரி செடி முழுக்க முட்கள் இருக்கும். நீல நிறத்தில் பூக்களும் கத்திரிக்காய் போன்று சிறு வடிவில் காயும் காய்க்கும். காய் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இந்த செடி கத்திரிக்கா குடும்பத்தை சார்ந்தது என்பார்கள். சளி, சுவாச நோய்கள் வரும் போது ஒரு டீஸ்பூன் அளவு தூளை எடுத்து தேனில் குழைத்து சாப்பிட்டால் வேகமாக குறையும். ஆஸ்துமா நோயால் அவதிப்படுபவர்கள் தினமும் இதை உள்ளுக்கு எடுத்து வந்தால் பலன் கிடைக்கும். தலைவலி, ஒற்றைத்தலைவலி இருப்பவர்கள் முள்நீக்கிய இந்த இலையை அரைத்து அதன் சாறை நெற்றி மீது தடவி பரு போட்டால் தலைவலி குணமாகும். சைனஸ் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் கண்டங்கத்திரி பழத்தை நறுக்கி, துளசி இலை, கருப்பு வெற்றிலை போன்றவற்றை நல்லெண்ணெய் விட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை கொண்டு தலையில் தேய்த்து வந்தால் சைனஸ் குறையும். காய்ச்சல் காலங்களில் கண்டங்கத்திரி வேருடன் சுக்கு, திப்பிலி, ஓமம் போன்றவற்றை சேர்த்து இடித்து நீரில் கொதிக்கவிட்டு சுண்டக்காய்ச்சி அந்த நீரை வெந்நீருக்கு மாற்றாக குடித்து வந்தால் கபத்தால் உண்டான நோய் விரைவில் குணமாகும். இப்போது இருமல் மற்றும் கொரோனா நோய் தீர்க்கும் மருந்து செய்முறை காண்போம். வறட்டு இருமலுக்கு கண்டங்கத்திரி வேர் 30 கிராம், மஞ்சள், சுக்கு 5 கிராம், சீரகம் 5 கிராம், கொத்தமல்லி ஒரு பிடி ஆகியவற்றை 2 லிட்டர் நீரில் போட்டு கொதிக்க வைத்து அரை லிட்டராக காய்ச்சி 4 முதல் 6 முறை 100 மில்லி வீதம் குடிக்க சீதளக் காய்ச்சல், சளிக்காய்ச்சல், நுரையீரல் காய்ச்சல் உள்ளிட்ட அனைத்து சுரங்களும் நீங்கும். இதை பயன்படுத்துவதற்கு முன்பு செடியை முழுவதையும் வேரோடு எடுத்து முதலில் முள் நீக்க வேண்டும். பிறகு அதை உலர்த்தி தூள் செய்து கொள்ள வேண்டும். இதை பாட்டில் வைத்து பதப்படுத்தி வைத்து கொண்டால் வீட்டில் அனைவருமே சாப்பிடலாம். அல்லது இலைகளை நன்றாக சுத்தம் செய்து பச்சையாகவும் பயன்படுத்தலாம். நமது முன்னோர்கள் கண்டங்கத்திரி செடியின் பழங்களை பறித்து வெயிலில் உலர்த்தி வற்றலாக்கிக் கொள்வார்கள். இதை மருந்து குழம்பில் பயன்படுத்துவதுண்டு. இந்த பழம் நுரையீரலில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. நுரையீரல் புற்றுச்செல்களுக்கு எதிராக வீரியமாக செயல்படக்கூடியது கண்டங்கத்திரி என்கிறது இப்போதைய மருத்துவ அறிவியல். அதோடு வயிறு மற்றும் குடல் சார்ந்த இயக்கங்கள் அனைத்திலும் கிருமித்தொற்று ஏற்படாமல் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது.